வெல்கம் டு டேஸ்டி குக். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மிளகு பால் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க, ஒரு ஹெல்த்தியானதுங்க. இப்போ டிசம்பர் மாதனால குளிர்காலம் இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு காய்ச்சல், சளி, நெஞ்சு சளி இருக்கும்போது இந்த பால் குடித்தோமாக்கு ரொம்பவே உடம்புக்கு நல்லதாக இருக்குங்க, யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பாலை காய்ச்சி எடுத்துக்கிறலாம். 1 கிளாஸ் பால் எடுத்துருக்கேன். பசும்பால் தான். நீங்கள் பசும்பால் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நம்ம பாக்கெட் பால்லையும் காய்ச்சலாங்க, அதுலேயும் நல்லா தான் இருக்கும். 1 கிளாஸ் பால், அந்த 1 கிளாஸ் 200 கிராம் பால் பிடிக்குங்க. நான் எடுத்திருக்கேன். அதிலே ஒரு அரை கிளாஸுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ரொம்ப திக்காக இருந்தால் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக பசும்பால் இருந்தால் தண்ணி கூட சேர்க்க வேண்டாங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பால் கொதிக்க தொடங்குங்க. இந்த சைடு நம்ம லைட்டாக இப்படி கிண்டி விட்டு பண்ணுங்க. பாலெல்லாம் டக்குன்னு மேலே பொங்கி வந்துடும். நம்ம இலக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி இல்லை கரண்டி இருந்தால் கூட நீங்கள் கரண்டி ஸ்பூனை வச்சு இலக்கி கொடுங்க. பால் நல்லா கொதிக்கட்டும். கொதி வரும்போது சிம்மில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நாள் பால் நல்லா கொதிக்கும்போது அந்த பச்சை வடையெல்லாம் போய் குடிக்கிறதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். பால் டேஸ்ட்டாக இருக்கும். பால் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்க விடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ பால் டேஸ்ட்டாக இருக்குங்க. பால் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ இந்த இதில் நமக்கு கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி மிளகு பாலுக்கு நீங்கள் கொஞ்சமாக மிளகு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒன்றும் பாதிகமாக இடித்து கூட கையிலே கூட எனக்குள்ளே என்னென்னாலும் நம்ம பேப்பரில் வச்சு கூட இடித்து போட்டுக்கலாங்க. இப்போ நான் கொஞ்சமாக மிளகு போட்டுக்கிறேன். ரொம்ப மிளகு போடாதீங்க, குத்தல் எடுக்கும், குடிக்க முடியாது. கொஞ்சம் போட்டால் போதும். 2-3 மிளகு இடித்து போட்டால் போதும். ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டுக்கிறலாம். மிளகு இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. ரொம்ப கொதிக்க விடாதீங்க. ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கு மேலே ரொம்ப கொதிக்க விடாதீங்க. நமக்கு மிளகு அது குத்தல் எடுக்கும், குடிக்க முடியாது. நல்லா அப்படியே கொஞ்சமாக இலக்கி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் இடித்து போட நம்ம பால் மட்டும் கூட நல்லா கொதிக்க விட்டு காய்ச்சிட்டு ஒரு ஸ்பூனு மிளகு பொடி இருந்தால் கூட நம்ம வீட்டில் தண்ணி மிளகு பொடியாக இருந்தால் கூட ஒரு சிட்டிகை கிளாஸில் போட்டுட்டு மஞ்சள் பொடியும் போட்டுட்டு நம்ம பனங்கல்கண்டோ சீனியோ எதுனாலும் உங்களுடைய விருப்பம் தாங்க. ஆனால் பனங்கல்கண்டு நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது இருந்தால் சேர்த்துக்குங்க விருப்பப்பட்டால். பின்ன அது கூட நல்லா அதையும் போட்டுட்டு கூட நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சுடு பாலை ஊற்றி கூட ஆற்றி கூட நம்ம குடிச்சிக்கிடலாங்க. அப்படியும் செய்யலாம். இந்த மாதிரி கொதிக்க விடும்போது நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் டக்குன்னு செய்யணும்னு நினச்சிங்கன்னா பால் காய்ச்சி இருந்தால் போதும். கொஞ்சமாக மிளகு பொடி எல்லாம் போட்டு ஆற்றி குடிச்சிக்கிடலாம். இப்போ இனிப்புக்கு தக்கன பனங்கல்கண்டு, நான் பனங்கல்கண்டு எடுத்துருக்கேங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்டால் பனங்கல்கண்டு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒயிட் சுகர் தான் பிடிக்குன்னா நீங்கள் சீனி கூட எடுத்துக்கிறலாங்க. இது கொதிக்கட்டும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இதை இப்படியே குடிக்கலாம், நம்ம அப்படியே குடிக்கலாம். இதை அப்படியே ஆற்றி குடிக்கிறனால நம்ம குடிச்சிக்கிடலாங்க. உங்களுக்கு மிளகுலாம் வாயில் தட்டுப்படும்னு நினச்சிங்கனாக்க ஃபில்ட்ரு பண்ணி நம்ம ஆற்றி குடிச்சிக்கலாம். கொஞ்சம் வெதுப்பாக நல்லா சூடோடே குடிக்க பாருங்கள். அப்போ தான் நமக்கு இந்த பால் குடிக்கும்போது நெஞ்சு சளி, இருமல் இதெல்லாம் இருந்தால் ரொம்பவே நல்லதுங்க இந்த மிளகு பால். நைட்டு படுக்கும்போது சாப்பிட்டுட்டு ஒரு 1/2 மணி நேரம் கழிச்சிட்டு படுக்கும் போகும்போது இந்த பால் குடிச்சிட்டு படுத்திங்கனாக்க நல்லா தூக்கம் வரும். நல்ல இருமல்லாம் கேட்குங்க, நெஞ்சு சளிக்கெல்லாம். காலையிலையும் கூட நம்ம குடிக்கலாம் வெறும் வயிற்றுல. இதை விட படுக்க போகும்போது நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு 1/2 மணி நேரம் கழிச்சிட்டு படுக்க போகும்போது குடிச்சிட்டு படுத்திங்களாக்கு ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.